இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எங்கள் ஊரில் இருக்கிற மலை மேலே இருக்கிற கோயிலுக்கு வந்திருக்கோம், முருகன் கோயிலுக்கு. வாங்க போய் சாமியை பார்ப்போம். டைம் நம்ம வந்தப்போ இந்த மரத்து மேலே வந்து நிறையா குரங்குங்க வந்துச்சு. சரி ஏதாவது வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சோம். இந்த டைம் எதுவுமே வாங்கிட்டு வரல. ஸோ அதனால் நம்ம சாமி மட்டும் பார்த்துட்டு போயிட வேண்டியதான். இந்த சாமி நேம் வந்து இடுமன் சாமி. எல்லோரும் வீட்டிலேருந்தே சாமி கும்பிடுங்க, தரிசனம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை நாள் அன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். விநாயகர் சாமி, அந்த சாமி பார்த்துட்டு இங்கே மங்கி உட்காந்து சாப்பாடு சாப்பிட்ருக்கு. ஐயோ க்யூட்டாக இருக்குது, ஆனால் கத்துது, பயமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் போனால் அது கத்துது, பயமாக இருக்குது. இதுக்கப்புறம் நாங்கள் சாமியை பார்த்தோமா இல்லையாங்கிறத நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்ப்போம்.